ஹாய் கைஸ், நம்ம பாண்டா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இன்னைக்கு வாஷ் பண்ண போகிறோம். ரொம்ப அழுக்காக இருக்குது கைஸ். இப்போதைக்கு பாதி தண்ணி தான் எடுத்திருக்கோம். சரி, நம்ம பாண்டாவை பிடிக்கலான்னு ட்ரை பண்ண நெட்டே கிழிச்சிட்டு வெளியே போயிட்டான். இது வேலைக்காகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கெட்டை வச்சே தூக்கிட்டோம். செம பெருசாக வளர்ந்துட்டான். அப்புறம் எல்லா தண்ணியும் கீழே ஊற்றிட்டோம். தண்ணி எடுத்துட்டு பார்த்தா தான் இன்னும் அழுக்காக இருக்குது. ஒரு துணியை வச்சுட்டு எல்லா சைடும் தொடச்சி எடுத்துட்டோம். நான் தண்ணி ஊற்றும் போது எவ்வளோ அழுக்கு மூவ் ஆகுது பார்த்தீங்களா? ஃப்ரிட்ஜ் பாக்ஸை கவுத்துட்டு நல்லா தண்ணி அடித்து விட்டுட்டோம். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம நினச்சதோடவே நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. அப்புறம் தண்ணி ஊத்திக்கிட்டோம் ஃபுல்லா. நம்ம பாண்டா சூப்பரா வளர்ந்துட்டான். பக்கெட்ல இருந்த நம்ம பாண்டாவை அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டோம். நம்ம பாண்டாக்காக எடுத்து வச்சிருந்த சிக்கன் லிவரை ஃபீட் பண்ணி இந்த வீடியோ முடிச்சிட்டோம் கைஸ். பாய்.